நிறைய மதர்ஸ்க்கு ஃபீவர், காஃப், கோல்டு எல்லாமே இருக்குது. எஸ்பெஷலி ஸோ பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ் ஏதாவது காஃப் சிரப் ஆர் ஏதாவது டேப்லெட்ஸ், ஸோ அந்த சிரப்ஸ் இருக்கிற காம்போசிஷன் வந்து எஸ்பெஷலி பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ். ஸோ இப்போ வந்து நீங்கள் காஃப், கோல்டு, ஃபீவர் இருக்கும்போது ஹாய், நான் டீனா அபிஷேக், ப்ரீனேட்டல் அண்ட் லாக்டேஷன் கன்சல்டன்ட். இந்த வீடியோவில் இந்த சீசனல் ஃப்ளூ நிறைய மதர்ஸ்க்கு ஃபீவர், காஃப், கோல்டு எல்லாமே இருக்குது. எஸ்பெஷலி ப்ரெக்னென்ட் அண்ட் பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ். ஸோ ப்ரெக்னென்ட் மதர்ஸ் மோஸ்ட்லி வந்து கைனகாலஜிஸ்ட் கிட்ட செக் பண்ணிவிட்டு அவங்க ஏதாவது எடுத்துக்கணும்னு எடுத்துப்பாங்க. பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ் மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து ஒரு ஃபேமிலியில் ஆல்ரெடி ஏதாவது சிரப்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு ஏதாவது மெடிசன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க கிட்ட இருந்து டைரெக்டாக வாங்கி அவங்களே எடுத்துக்கிற மாதிரி நிறைய டைமில் நான் பார்க்குறேன். ஸோ பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ் ஏதாவது காஃப் சிரப் ஆர் ஏதாவது டேப்லெட்ஸ் ஏதோ ஒன்று எடுத்துக்கிறாங்க, மெடிக்கேஷன்ஸ் எடுத்துக்கிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து பீடியாட்ரிஷியன்ஸ் கிட்டேயோ இல்லை உங்கள் கைனகாலஜிஸ்ட் கிட்டேயோ ஜென்ரல் ஃபிசிஷியன்ஸ் கிட்டேயோ செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது அட்வைசபிள். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் உங்கள் சிரப்பில் வந்து சூடோ எஃபெட்ரின் அப்படின்ற ஒரு காம்போசிஷன் இருக்குது. ஸோ அந்த சிரப்ஸ் இருக்கிற காம்போசிஷன் வந்து எஸ்பெஷலி பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ் எடுத்துக்கும் போது லோ மில்க் சப்ளை வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதாவது அது உங்கள் மில்க் சப்ளையை எஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டடீஸ், எவிடன்ஸ் பேஸ்ட் ஸ்டடீஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே வந்து நீங்கள் பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுறீங்க அப்படின்னா ஜென்ரலாகவே மதர்ஸ்க்கு ஒரு பயம் இருக்கும், காஃப், கோல்டு, ஃபீவர் இருக்கிறதுனால பேபிக்கு வந்து அஃபெக்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து நீங்கள் காஃப், கோல்டு, ஃபீவர் இருக்கும்போது இது வந்து ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷன் பிரெஸ்ட் மில்கில் வந்து டெஃபினட்டாக பேபிக்கு வந்து கேரி ஆகாது. ஸோ எப்போவுமே ரெஸ்பிரேட்டரி ஹைஜின், காஃப் இருக்குது, கோல்டு இருக்குது அப்படின்னா மாஸ்க் போட்டுக்கோங்க, ஸ்னீஸ் பண்ணாதீங்க. ஸோ ஸ்னீஸ் பண்ணிவிட்டு கையிலே வைப் பண்ணிவிட்டு அதே கையில் பேபி தொடும்போது டெஃபினட்டாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன ரெஸ்பிரேட்டரி ஹைஜின் அது மெத்தட்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்னீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் எல்போவில் கீழே பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி பண்ணும்போது ஸ்னீஸ் பண்ணும்போது மேலே பேபி மேலே படாது. உங்களுக்கு பயமாக இருந்துச்சுன்னா எவ்ரி டைம் நீங்கள் ஃபீட் பண்ணும்போது மாஸ்க் ஒரு லேயர் ஒரு 2 லேயர்ஸ் இருக்கிற மாஸ்க் வந்து போட்டுக்கோங்க. ஹேண்ட் ரப்ஸ் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. எப்போவுமே வந்து ஹேண்ட் ரப் பண்ணிவிட்டு பேபியை டச் பண்ணுங்கள். நீங்கள் யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸை வந்து அப்படியே எடுத்து ஃபீட் பண்ணாமல், அதாவது நீங்கள் உங்கள் மேக்ஸி ஒரு ஏதோ போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஸ்னீஸ் பண்ணும்போது ட்ராப்லெட்ஸ் இதில் படும். ஸோ அப்படியே டைரெக்டாக பண்ணாமல் மேலே ஒரு கிளாத் போட்டு, பர்ப் கிளாத்ஸ் அது மாதிரி ஸ்வாடில் ஏதாவது போட்டுட்டு பேபியை மேலே போடுங்க. இது மாதிரி சின்ன சின்ன மெஷர்ஸ் ஃபாலோ பண்ணும்போது உங்கள் ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷன் வந்து பேபிக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் ப்ரிவென்ட் பண்ண முடியும். அண்ட் ஹோம் ரெமெடிஸ், நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன ஹோம் ரெமெடிஸ் லைக் ஜிஞ்சர்லாம் எடுத்துக்கிறது, சுக்கு எடுத்துக்கிறது, ஜீரகம் வாட்டர் எடுத்துக்கிறது, துளசி எடுத்துக்கிறது, கற்பூரவல்லி லீவ்ஸ் எடுத்துக்கிறது, வார்ம் சூப்ஸ் எடுத்துக்கிறது, பெப்பர் எல்லாம் போட்டு ரசம் எடுத்துக்கிறது, இது மாதிரி சின்ன சின்ன ஹோம் ரெமெடிஸ் நீங்கள் பண்ணும்போதும் உங்களோட அந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து கம்மியாகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ காஃப், கோல்டு இருக்கும்போது ஜென்ரலாக வந்து நம்ம ஊரில் நிறைய ப்ராக்டிசஸ் பண்ணுவோம். பட் பிரெஸ்ட் ஃபீடிங் அப்படின்னு வரும்போது இதெல்லாம் நீ சாப்பிடக்கூடாது, இது சாப்பிட்டேன்னா குழந்தைக்கு வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபுட்ஸை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி மில்லட்ஸ் எடுத்துக்கிறது ஆர் சர்டன் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிறது, வாட்டரி வெஜிடபிள்ஸ் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த ரூலுமே கிடையாது. ஸோ நீங்கள் பேபி டெலிவரி பண்ணி நார்மல் டெலிவரி ஆர் சி செக்ஷன் எதுவும் பண்ணியிருந்தாலும் வித்தின் 2 வீக்ஸ்க்குள்ளே, நார்மல் டெலிவரியாக இருந்தால் உங்களுக்கு அந்த பால் மூமெண்ட்ஸ் ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. சி செக்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஃபர்ஸ்ட் வீக் மட்டும்தான் உங்களுக்கு அந்த டைஜஷன் இஷ்யூஸ் இருக்கும். அதுக்கப்புறமா உங்கள் பாடி வந்து நார்மல் ஆகிடும். நீங்கள் எல்லா வெஜிடபிள்ஸுமே இன்க்ளூட் பண்ணிக்கலாம். எஸ்பெஷலி ட்ரம்ஸ்டிக் லீவ்ஸ், பாலக், எல்லா கீரையுமே சாப்பிடலாம். கீரையில் சூப் சாப்பிட்றத விட கீரையாக சாப்பிடுங்க. கோல்டு இருக்கும்போது சாப்பிட முடியல அப்படின்னா வார்ம் சூப்ஸாக எடுத்துக்கும் போது ஹர்ப்ஸ் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. ஹர்ப்ஸ் லைக் டர்மரிக் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. ஹனி எடுத்துக்கலாம். நீங்கள் பெட் டைமில் ஹனி, டர்மரிக் ஆட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவுமே உங்களுக்கு அந்த காஃப், கோல்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பேபியை டெஃபினட்டாக இது வந்து அஃபெக்ட் பண்ணாது. ஸோ அதே மாதிரி எப்போவுமே வந்து சூடாக தண்ணி குடித்தா சி செக்ஷன் பண்ணியிருக்கும் போது ஏதாவது ஆகிடும் ஆர் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது நம்ம ஊரில். உங்களுக்கு எது ஒர்க் அவுட் ஆகுதோ அதை டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரி. ஸோ ஒரு 1 or 2 வீக்ஸ்க்கு வந்து உங்களுக்கு அந்த கோல்ட், காஃப் இருந்துச்சு அப்படின்னா டைரி அவாய்ட் பண்ணுறது பெட்டர். அண்ட் ஃப்ரூட்ஸ் லைக் பனானா. ஸோ பனானா வந்து மியூக்கஸ் ப்ரொடக்ஷன் இன்னும் ஜாஸ்தி பண்ணும். ஸோ அது மாதிரி வந்து எடுத்துக்க வேண்டாம். ஸோ கோல்டாக இருக்கிற ஃபுட்
ஃபுட்ஸ் ஜென்ரலாகவே உங்களோட மியூக்கஸ் மெம்பரைனை அஃபெக்ட் பண்ணும். லைக் இப்போ வந்து ரொம்ப சூடாக இருக்குது. ஸோ சூடாக இருக்கும்போது கோல்டாக நீங்கள் எடுத்துக்கும்போது உங்களோட மியூக்கஸ் மெம்பரைன் டெஃபினட்டாக வந்து உங்களோட மியூக்கோஸை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ இது வந்து இன்னும் உங்களோட சோர் த்ரோட்டை ஜாஸ்தி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சோர் த்ரோட் இருக்கும்போது டெஃபினட்டாக நீங்கள் வந்து கார்கிள் பண்ணலாம். வார்ம் வாட்டரில் சால்ட் போட்டு கார்கிளிங் பண்ணலாம். வார்ம் சூப்ஸ் எடுத்துக்கலாம். பட்டர் மில்க் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ பார்லி வாட்டர் அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ உங்கள் பாடி ஹைட்ரேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். நிறையா வெஜிடபிள்ஸ் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. ஸோ தட் உங்கள் பாடி வந்து ஹீல் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சூப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ பம்கின் சூப், அதுக்கப்புறம் மிக்ஸ்ட் வெஜிடபிள் சூப்ஸ், லென்டில் சூப்ஸ், ஜென்ரலாக வந்து கிளியராக இல்லாமல் கொஞ்சமாக பருப்பு அது மாதிரி ஆட் பண்ணும்போது உங்களோட கேலரி இன்டேக்கும் அதில் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ வேறு ஏதாவது ஃபுட்ஸ் வந்து இப்போது கோல்டு இருக்குது அதனால் வந்து நீ தேங்காய் சாப்பிடக்கூடாது, கோல்டு இருக்குது விட்டமின் சி ரிச் ஃபுட்ஸ் எடுத்துக்கக்கூடாது, அது மாதிரி ஏதாவது உங்கள் வீட்டில் உங்கள் ஸ்பெசிஃபிக் ட்ரெடிஷ்னல் ப்ராக்டிசஸ் இருந்துச்சுனாலும் காமெண்ட் செஷனில் எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப முடியல, நோஸ் பிளாக் ஆகிடுச்சு, எனக்கு வந்து ஏதாவது சிரப் இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும், சிவியர் காஃப் இருக்குது, கோல்டு இருக்குது அப்படின்னா ப்ளீஸ் உங்களோட கைனகாலஜிஸ்ட் ஒரு ஜென்ரல் ஃபிசிஷியன் கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க கொடுக்குற சிரப்ஸ் எடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ஃபேமிலி சர்க்கிளில் கேட்டு சூடோ எஃபிட்ரின் இருக்கிற காம்போசிஷன் இருக்கிற ட்ரக் நீங்கள் எடுக்கும்போது சப்ளை லோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டடீஸ் இருக்குது. ஸோ இது மாதிரி உங்களுக்கு நான் நிறையா நம்ம இதில் டிஸ்கஸ் பண்ணோம். நீங்கள் இதை அட்ரஸ் பண்ணல மேம், எனக்கு இந்த கொஸ்டின் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா காமெண்ட் செக்ஷனில் காமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தட் நெக்ஸ்ட் வீடியோ நான் அது ரிலேட்டடாக க்ரியேட் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.